ஹலோ எக்யூப் மெம்பர்ஸ். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா SP125ஓட ஃப்ரண்ட் டயர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கூட வந்து மாஸ்டர் சிலிண்டர் வந்து ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான், வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். ஸோ இப்போ டயர் வந்து என்ன செக்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 80/100 செக்ஷனில் இருக்குது. ஸோ அதே தான் நம்ம வந்து 80/100 செக்ஷனில் சியட்டில் மாற்றோம். இந்த டைமு லாஸ்ட் டைம் வந்து MRF ஜேப்லர் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ஸ்டாக்லேயே வந்துச்சு. ஸ்டாக்னா அப்படியே வண்டி எடுக்க போகிறப்ப வந்துச்சு. ஒரு 44,000 கிலோமீட்டருக்கு ஃப்ரண்ட் டயர் வந்துச்சு. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ரெண்டு லைன்ஸ் இருக்குது. ஸ்ட்ரைப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, அந்த வாட்டர் எஸ்கேப் ஆகிறதுக்கு. We must never stop the way, yeah. Birds jumping and I hear my name, grasping into life. Life is happy but it's so insane. We must merely make a start. Savannah, I'm coming home. Savannah, we'll never be alone. Savannah, the beauty of the world. Savannah, let's all take a walk. Savannah. ஸோ இது பேர் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் பிளேயர். ஸோ இதை வச்சு தான் நம்ம மாஸ்டர் சிலிண்டரில் என்ன ஆச்சுன்னா ஒரு க்ரீப்பி சவுண்டு வருது, அந்த கிறுக்குன்னு சவுண்டு வருது. ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் மாஸ்டர் சிலிண்டர் ஸ்ப்ரிங் செட்டு. ஸோ இதுதான் இப்போ வந்து நம்ம வந்து மாற்ற போகிறோம். எல்லா வீடியோவில் பார்ப்பீங்க, நான் பேசிட்டு தான் இருப்பேன், பட் வந்து எதுவும் பண்ண மாட்டேன். பட் ஆக்சுவலாகவே நான் பண்ண மாட்டேன். ஸோ இன்னைக்கு நம்ம SP125 என்னென்னலாம் மாற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து மோட்டோவில் ஊற்றிருந்தோம். ஸோ இந்த டைம் மொபைல் மோட்டோ ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. இது வந்து 20W40 சிந்தட்டிக் ஆயில். ஸோ ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா அதே தான், ஜென்யூன் பார்ட் மாதிரி தான், பட் வந்து வேறு கம்பெனி. ஸோ OEM மேனுஃபேக்சர் தான் இவங்களும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மோட்டோ மேக்ஸ் பாலிஷ். ஸோ இது வந்து பழசு தான், வண்டிக்கு கொடுப்போம். இன்றைக்கே அவ்வளோதான் கைஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாரையாச்சும் SP125 வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் ஆதித்யா சைனிங் ஆஃப்.